ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். நம்பினால் மட்டும் இதை 2 நிமிடம் கேள். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். என் செல்லமே, நல்லது நடக்கும். எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபாடோடு செய். பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் உன்னால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. நான் ஈடுபாடோடு தான் செய்கிறேன், ஆனால் அப்போதும் வெற்றி பெற முடியவில்லை என்று தானே புலம்புகிறாய். என் செல்லமே, கவலைப்படாதே. செவ்வனே, உன் கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். தொடர்ந்து நீ அடைந்து வரும் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ என்னை நம்ப மறுக்கிறாய். அதற்காக நீ செய்யும் செயல்களை நம்பாமல் செய்தால் எப்படி? சற்று யோசித்துதான் பாரு. உன் முருகப்பெருமான் என் பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே, உன்னை கைவிட மாட்டேன். நீ எந்தவித சந்தேகமும் கேள்வியும் எழுப்பாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். இந்த பிரபஞ்சங்கத்தில் உலக அனுபவங்களை எல்லாம் எடுத்துப்பார். இந்த மாதிரியான எண்ணங்கள் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றியுடன் இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்றச் சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன், தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு வா. உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயற்சி செய்து பார். உனது துன்பங்களும் அனைத்தும் நொடி பொழுதில் காணாமல் போகும். ஏனென்றால் என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது. ஏனென்றால் உனக்கான எல்லா சூழ்நிலையிலும் நான் துணையாக நின்று கொண்டிருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் மீது, வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களுக்கும் வேதனைப்படுவதற்கும் உன்னுடைய அவசரமான முடிவுதான் காரணம். அவசரப்படாதே. கொஞ்சம் நிதானமாக யோசனை செய்து எல்லா காரியங்களிலும் ஈடுபடு. பொறுமையாய் இருந்து முடிவு செய். உனக்கான வெற்றி நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு நகன்று விடு. அந்த இடத்தில் நிற்காதே. அவர் முகத்திலே முழிக்காதே. அவர்களுக்கு எந்த பதிலையும் சொல்லாதே. அப்படி நீ பேசினால் உன் மனம் ஏற்கனவே வலியால் இருக்கும். அந்த வலி உன் மனத்தை இறுக்கி வார்த்தைகளால் அதை வெளிப்படுத்தும். பிறகு அதுவே கோபமாக காட்சியளிக்கும் அந்த இடத்தில். இவையெல்லாம் உன் தவறு இல்லைதான், ஆனால் அது கோபமாய் வெளிப்படச் செய்யும். அதைத்தான் நான் தவறு என்று சொல்கிறேன். ஆனால் கோபப்படுவது தவறு அல்ல. அது அடுத்தவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்துவது தான் தவறு என்று கூறுகிறேன். மேலும் உன்னை அவர்கள் கோபத்துக்கு உரியவர் என்று அழகாக சித்தரித்து உன்னை விட்டு போய்விடுவார்கள். இவன் ஒரு கோபக்காரன் என்று உனக்கு கெட்ட பெயர் தான் ஏற்படும் அல்லவா? அதனால்தான் இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன், கோபம் வரும் நேரம் என் நாமத்தை உச்சரித்துக்கள். முருகா முருகா முருகா, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று உன் மனதுக்குள் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அது உன் மனதை சரி செய்துவிடும். கோபம் எல்லாம் பறந்துவிடும், பஞ்சாக பறந்துவிடும். அந்த கோபம் என்ற வார்த்தைக்கே அந்த இடத்தில் இடமில்லாமல் போகும். அது உன் மனதை சரி செய்துவிடும். ஒரு தடவை செய்துதான் பாரேன். ஏனென்றால் கோபம் வராத ஆட்களே கிடையாது இந்த உலகத்தில். எந்த நேரத்திலும் யாருக்கும் எந்த விதத்திலும் கோபங்கள் ஏற்படலாம். ஆகையால் அந்த கோபம் வரும் நேரத்தில் என் நாமத்தை உச்சரி. அது உன் மனதை சரி செய்துவிடும் என்று சொன்னேன் அல்லவா? ஒரு தடவை செய்து பாரேன். பிறகு அதை நீ உன் வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அதையே பழக்கப்படுத்திக்கொள். உனக்கு மற்றவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள்தான். அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன் மனதை ரணமாக்கி விட்டார்களே, அந்த வலி என்ன என்று உனக்குத்தான் தெரியும். நான் சொல்வது சரிதானே? அந்த ரணமான காயத்துக்கு இந்த முருகப்பெருமான் மருந்து தருகிறேன்.
கவலைப்படாதே. எனக்கு என் பிள்ளைகள் மற்றவர்கள் போல் பழிக்கு பழி என்று இருத்தல் கூடாது என்பதுதான் இந்த முருகப்பெருமானின் ஆசை, கட்டளையும் கூட. உனக்காக உன்னை எவ்வளவு எல்லளவுமாக பாதுகாத்து அன்பால் அரவணைப்பேன். அப்படித்தான் அரவணைத்து கொண்டுதான் வருகிறேன். அதற்காகத்தான் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே என்று நான் உன்னிடம் அடிக்கடி சொல்கிறேன். உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் நிச்சயமாக ஏற்றுவேன். ஏனென்றால் நீ எனது பொக்கிஷம். எனது அனுமதியின்றி யாரும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்து வருகிறேன். உன் நிலை நிச்சயம் உயரும். இனிமேல் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் நல்லதாகத்தான் இருக்கும், நன்மையாகத்தான் இருக்கும். வெற்றிகள் குவியும். நீ போகும் பாதையின் எல்லாம் சொர்க்கம்தான். என் கருணை பார்வை இனி உன்னிடம்தான் இருக்கும் என் செல்லமே. புன்னகையோடு இரு. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். நல்லதையே செய், நல்லதாகத்தான் நடக்கும். இன்ப அதிர்ச்சி தான் இனி உனக்கு. ஆம் செல்லமே, தொடர் தோல்விகள் இனி உனக்கு நிச்சயமாக கிடையவே கிடையாது. வெற்றி நிச்சயம். நல்ல மாற்றங்கள் இனி உனக்கு. நம்பிக்கையோடு இரு. உன் எதிர்கால கனவு 100% உண்மையாக போகிறது. ஏனென்றால் உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறிவிட்டது. இனி உனக்கு நல்ல காலம்தான் என் செல்லமே. நான் சொல்வதெல்லாம் அதுதான். நம்மை யாரும் காயப்படுத்தினால் புன்சிரிப்புடன் நகன்று அந்த இடத்தை விட்டு விலகி போய்விடு என்றுதான் நான் சொல்கிறேன். என்றாவது ஒரு நாள் அவர்களுக்கு உண்மை உணர்ந்து மனம் குத்தி வலிக்கும். வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டாய் அல்லவா? வாழ்க்கையை ஒட்டி கொண்டும் ஓடிக்கொண்டும் இரு. நிமிடத்தில் முடிவு எடுக்காதே. அது வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். ஆகவே எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை தொட்டு வணங்கிய உனக்கு நாளை எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். எதிர்பாராத நல்ல செய்தி உன்னை தேடி வரும் என் செல்லமே. மகிழ்ச்சி துள்ளலோடு நன்றி கூற இந்த முருகப்பெருமானிடம் ஓடோடி வருவாய். சற்று நேரத்தில் நீ முகம் மலரப்போகிறாய் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது மகிழ்ச்சியுடன் இருக்கும் என் செல்ல பிள்ளையின் முகத்தை பார்த்தால் எனக்கே ஆனந்தமாக இருக்கிறது. இப்படித்தான் இருக்க வேண்டும் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் நீ வாழும் வாழ்க்கை உன் உழைப்பில் உருவானதாகத்தான் இருக்கிறது. பிறகு நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உழைப்பு நிச்சயமாக உயர்வை தரும், வெற்றியை தரும். ஆகவே உனக்கானது எல்லாம் இந்த முருகப்பெருமான் நல்லதாகத்தான் நடத்தி கொண்டிருக்கிறேன். இனியும் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.